எல்லாருக்கும் வணக்கங்க. வெல்கம் டு அவர் சேனல் உழவனின் உலகம். இந்த வீடியோவில் வந்து நம்ம தொரட்டி மரத்தை பற்றி பார்க்கலாங்க. இது வந்து நிறைய கோயிலில் வந்து தலை விருட்சமாக இருக்குது. இது வந்து ஒரு முள் மரம் தான். மரம் ஃபுல்லாக முள் நிறையா இருக்குது. இலையிலையும் வந்து முள் வந்து பார்த்திங்கன்னா முட்கள் வந்து நிறையா இருக்குது. இந்த மொட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து க்ரீன் கலரில் பச்சையாக இருக்குது. பூ வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் இருக்கும். நிறைய மருத்துவ குணம் மிக்க மரமாக இருக்குது. இது வந்து வறண்ட நிலத்துலேயும் வந்து வளரக்கூடியதாக இருக்குது. எவ்வளோ வெயிலாக இருந்தாலும் கடும் வறட்சியும் தாங்கி வளரக்கூடியதாக இருக்குது. இதில் மெடிக்கல் பெனிஃபிட்ஸும் நிறையா இருக்குது. பூ பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கொங்கு நாட்டு பகுதியில் பார்த்திங்கன்னா நிறைய கோயில்களோட தலை விருட்சமாக வந்து இந்த மரம் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.